Hello friends, welcome to ARK Diaries. சயபாகத்தில் இருக்க 360 Automotive என்ற ஷாப்பில் தாங்க வந்திருக்கோம். இந்த ஷாப்போட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இவங்க 2-stroke பைக்கு, சூப்பர் பைக்கு, எந்த பைக்காக இருந்தாலும் சரி அதை தரமாக ரெடி பண்ணுறாங்க. ப்ரோ நீங்கள் ஏற்கனவே நம்ம ரெடி பண்ண 2 பைக்கை பார்த்துருந்தோம். RX135 பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவல் தீம் பெயிண்டிங், ஃப்ரண்ட்டில் டியூயல் டிஸ்க்கு ரொம்ப தரமாக ரெடி பண்ணியிருந்தீங்க. அதேமாதிரி RX100க்கு ஸ்டேரிங் டேம்பரு, அதேமாதிரி நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடும் பண்ணுறீங்க. ஸ்டாக் மாதிரி ஒரிஜினலாகவும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்குறீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரேஸ் உங்களுக்கு எப்படி வந்தது? ஷாப் நீங்கள் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? இந்த மாதிரி பைக் எப்போ நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிங்க? ஸோ உங்களோட பேஷன் அபவுட் இந்த மாதிரி ஷாப் அதை பற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக என் பேர் வினோத். இது வந்து இந்த கேரேஜ் ஆரம்பித்தது 2013 ஆரம்பித்தோம். இது ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் 9 years ஆகிடுச்சிங்க. நாங்கள் கார் கேரேஜ் தான், இது கம்ப்ளீட் கார் கேரேஜ் தான். பைக் ஃபுல்லாகவே பேஷன் தான். சூப்பர் பைக்ஸ் பார்ப்போம், ஏன்னா கார் செக்மெண்ட்டு சேம் கம்பேரிட்டின்றதுனால சூப்பர் பைக்ஸாக ஆல்மோஸ்ட் நாங்கள் பார்த்துட்ருப்போம். 2-stroke மேலே வந்து ஒரு கிரேஸ் அப்போத்தேருந்தே இருந்தது. நான் 2004-05லேருந்தே இந்த RX வச்சு ஓட்டிகிட்டுலாம் இருந்தோம். அதனால் இது மேலே கிரேஸ் கொஞ்சம் அதிகம். அதனால் இதை ரெஸ்டோர் பண்ணுறது அப்படின்ற ஒரு வாய்ப்பு வந்து 2016 கிடச்சிது. 2016 ஃபஸ்ட் வண்டி நாங்கள் ரெஸ்டோர் பண்ணோம். அதை ரெஸ்டோர் பண்ண பிறகு சரி ஓகே, எங்களுக்கு அடுத்தடுத்த எங்கள் சர்க்கிளில் வந்து இந்த வண்டியை ஒரு வண்டியை பார்த்துட்டு அடுத்தடுத்த வண்டி வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப க்ளோஸ் கஸ்டமர்ஸு, ரொம்ப யாருன்னா தெரிஞ்சவங்க ரெஃபர் பண்ணி விட்டால் மட்டும் தான் 2-stroke பார்க்குறோம், பைக்கும் பார்க்குறோம். மணி அண்ணாவும் வந்திருக்காரு. ஆமாம். ஸோ ஆனால் இப்போ இந்த பைக்கில் வந்து இவங்க ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஃபைனலாக வந்து அவுட் பார்க்குறீங்க, உங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது? நான் இது ரெஃபர் பண்ண காரணம் என்னென்னா, என்னுடைய இன்டர்செப்டர் இங்கே தான் சர்வீஸ் பண்ணுவோம். ஸோ அதோடைய சர்வீஸ் பார்த்துட்டு தான் என்கிட்ட கேட்பாங்க, ஏன்னா அதோடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அது பார்த்துட்டு கேட்கும் போது தான் நான் ரெஃபர் பண்ணது. ஓகே. அதுக்கப்புறம் இந்த வண்டி வந்து இங்கே இது மட்டும் இல்லை, இருக்கிற மேக்ஸிமம் நிறைய R135யும் RX100ம் இங்கே தான் மேக்ஸிமம் ரெஃபர் பண்ணுவோம். இங்கே பண்ணோன்னு என்னென்னா, சில வண்டி ரெஸ்டோர் கண்டிஷனுக்கு வந்துடும் எவ்வளோ ஸ்க்ராட்சில் இருந்தாலும். சில வண்டி இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி மேஜராக இன்ஜின் ஒர்க் மட்டும் பண்ணியிருக்கோம். இன்ஜின் ஒர்க்கில் கிராங்க்லேருந்து ஹெட்லேருந்து பிஸ்டன் திங்ஸ் வரைக்கும் பண்ணிவிட்டு பெர்ஃபார்மன்ஸ் லெவலில் பார்த்துட்டு, அந்த பெர்ஃபார்மன்ஸ் லெவலில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து தான் கேட்பாங்க, உங்கள் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, காரணம் என்னன்னும் போது நம்ம வந்து ரெஃபர் பண்ணுவோம். அவங்க கம்பேர் பண்ணுவாங்க ஒரு கராஜுக்கும். அப்போ கராஜ் கம்பேர் பண்ணும்போது 360 ரொம்ப நல்லா பண்ணுறாங்க அப்படின்றது சொல்லும் போது நம்ம ரெஃபர் பண்ணுவோம். அந்த டைமில் அது பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான் அவங்க வந்து நம்மக்கிட்டே கேட்பாங்க. பட் பேசிக்காக நம்ம ரெஃபர் பண்ண மாட்டோம், ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து அவங்களே வந்துடுவாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் நிறைய RX100, RX135 எல்லாமே ரெஸ்டோர் கண்டிஷன்லேருந்து நாங்கள் இங்கே பிராண்ட் நியூக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஓகே. இது இல்லாமல் இப்போ எங்களுக்கு த்ரூ தமிழ்நாடு பார்த்திங்கன்னா நிறைய பேர் கால்ஸ் வருது. அவங்க என்னென்ன டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு அவங்க வருவாங்க. அவங்களும் நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்துட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக. ப்ரோ வினோத் ப்ரோ, சொல்லுங்கள். இப்போ நீங்கள் நம்ம முன்னாடி இருக்க பைக்குக்கு இன்ஜின் ஒர்க் மட்டும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆமாம். அதில் என்னென்ன பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ காஸ்ட் ஆகும், ஆக்சுவலாக ஆகும், அதை பற்றி அப்படி கொஞ்சம் சொல்கிறேங்க. இது எப்படின்னா, இந்த வண்டி வந்து வரப்போ கண்டிஷன் வந்து டோட்டலாக இன்ஜின் காலி, இதில் கிராங்க் போயிருந்தது. அப்புறம் போர் வந்து சுத்தமாக காலி. போர் வந்து ஸ்டாண்டர்ட் போர் 2.5 போட்டிருக்கு. ஸ்டாண்டர்டு பிஸ்டனு, ஸ்டாண்டர்டு கிராங்க் எல்லாமே ஸ்டாண்டாக வாங்கி புதுசாகவே போட்டிருக்கு. பேரிங்ஸு புது பேரிங்ஸ் போட்டிருக்கு. இன்ஜின் பேரிங், ஃபுல் பேரிங், டோட்டலாக ஓவராலிங் பண்ண மாதிரி பண்ணியிருக்கு. கம்ப்ளீட்டாக வண்டி ரெடி பண்ணியாச்சு. இது ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 10 ரூபாலேருந்து 12 ரூபா வரைக்கும் செலவாயிருக்கு இந்த வண்டிக்கு. இதே மாதிரி மற்ற வண்டிகளுக்கும் இப்போ வந்துட்டுருக்க எல்லா வண்டிகளுக்கும் பண்ணுறதுனா ஒரு வண்டிக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் மாறுது. இது 4 ஸ்பீடு, இது ஆக்சுவலாக 135. இந்த கஸ்டமர் வந்து இவரோட ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப 100 ரொம்ப லைக் பண்ணுறவருன்றனால அவருக்கு இந்த 100 கார்டு வேணும்னு கேட்டு வாங்கி 100 கார்டு போட்டுட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சுவலாக இது 135 2000 மாடல் வண்டி. இப்போ வச்சிருக்கிறது வந்து 4th ஓனர் இல்லைங்களா? 4th ஓனருங்க. 4th ஓனர் வச்சுருக்காருங்க வண்டி. மற்றபடி இந்த வண்டி ரெடி பண்ணுறப்போ இது ஆசிட்டிஸ் வந்து இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டல்லாக இருந்தது, ரொம்ப டல்லாக வந்தது வண்டி வரப்போ. இப்போ கொஞ்சம் பாலிஷிங்லாம் பண்ணி இண்டிகேட்டர்ஸ்லாம் ரொம்ப ஃபேட் ஆகிடும். அடிக்கடிக்கு இந்த RXல வந்து இண்டிகேட்டர் ஃபேட் ஆகிடும். இந்த இண்டிகேட்டர்ஸ் ஃபேட் ஆகுது, அதெல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாக பண்ணிவிட்டு பாலிஷிங்லாம் பண்ணி மாறி வச்சுருக்கோம். இன்ஜின் ரெடி பண்ணி டோட்டலாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இது ஸ்பேர்ஸ்லாம் இப்போ மார்க்கெட்டில் நல்லா ஈஸியாகவே அவைலபிள் தாங்க. RX100, 135 எல்லாத்துக்குமே ஈஸியாக அவைலபிள் இருக்குங்க. இந்த Z-க்கு மட்டும் தாங்க கொஞ்சம் பாடி கிட்டு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றபடி RX135, 100க்குலாம் காமனாக இருக்கிறதுனால எல்லாமே ஈஸியாக கிடைக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி இன்ஜின் ஒர்க் மட்டும் வந்ததுன்னா எவ்வளோ நாள் ஆகும் நம்மகிட்ட? 2 days or 3 daysங்க. அது ஆக்சுவலாக எங்களுக்கு டிபெண்ட் ஆஃப் த ஒர்க்குங்க. இங்கே வந்து என்ன பிரச்சனைனா, காரும் பார்க்கணும், பைக்கும் பார்க்கணும். இதை நாங்கள் வந்து வேறு மெக்கானிக்கிட்ட கொடுத்து வேலை பார்க்குறதோ இல்லை இங்கே ஒரு மெக்கானிக் ஆளை வச்சுலாம் வேலைலாம் செய்யறதில்ல. ஃபுல்லாக நாங்களே தான் இறங்கி செய்கிறோன்றனால காரையும் பார்த்துட்டு இதையும் பார்க்கணுன்றப்போ இதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் எடுப்போம். அதனால தான் 3 நாள் நாங்கள் 2 நாள் டைம் கேட்குறது. யூஸ்வலாக போனீங்கன்னா, நார்மலாக கேரேஜில் போனீங்கன்னா ஒரு நாள் இன்றைக்கி பிரித்தாங்கன்னா நாளைக்கு வண்டியை கொடுத்துருவாங்க. நமக்கு வந்தாலே ஒரு 3 நாள் ஆகிடும். 4ஆவது நாள் தான் டெலிவரி கொடுக்குற மாதிரி டைமிங் எடுக்கோங்க. அதனால தான் ஒர்க் வந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் 100% பக்காவாக பண்ணுறோம். எதனா முன்ன பின்ன குறை நிறைகள்லாம் எல்லாருக்குமே இருக்குங்க. அது அவங்கவுங்க கஸ்டமர் ஒரு வேளை இது எனக்கு செட் ஆகலை, இங்கே ஆயில் லீக்கேஜ் ஆகுது அப்படின்னு என்ன சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தரோங்க. டெஸ்ட் பண்ணிட்டு தான்
பைக் நீங்கள் ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி அப்புறம் தான் கண்டிப்பாக பைக்கை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அவர் சொன்ன மாதிரி பைக்கை கம்ப்ளீட்டாக டெஸ்ட் பண்ணி தான் கொடுப்போம். இது ரெடி ஆகி 2 நாள் ஆகுது. இதை ஹைட்லிங்கில் போட்டு இங்கேயே ஆட விட்டு வண்டியை செக் பண்ணிவிட்டு ஆயில் லீக்கேஜ் எதுவும் இல்லை அப்படின்னா நாங்கள் கொடுக்குறப்போ ஒரு ரவுண்டு ஓட்டி பார்த்துட்டு தெளிவாக நல்லா இருக்குன்னா தான் கஸ்டமர்கிட்ட கொடுக்குறோம் கூப்பிட்டு. சம்டைம் கஸ்டமரே கொஞ்சம் டிலே பண்ணி எடுக்கிறாங்கன்னா ஒரு நாள் இருக்கும்போது ஒரு நாள் ஃபுல்லாமே எக்ஸாமின் பண்ணுறதுக்கு வச்சுப்போம். ஓகே, டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டெலிவரி. ஓகேண்ணா. ஆனால் இப்போது ஸோ அதுதான் இப்போ நீங்கள் வந்து இன்ஜின் மட்டும் இல்லை, இது ரொம்ப மோசமாக இருந்தாலும் அதுமாதிரி ரெஸ்டோர் பண்ணுறீங்க. ஸோ RX100 நீங்கள் சில பைக்ஸ்லாம் என்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க, ரொம்ப இந்த பழைய விண்டேஜ் புல்லட்டு, ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் ஆக்சுவலாக 1952 ஒரு விண்டேஜ் புல்லட் ஒன்று இருக்குது. அது நீங்கள் சீக்கிரமாக நீங்களே பார்ப்பீங்க இல்லைங்களா. ஆக்சுவலாக அதை நான் உங்களுக்கு ஃபோட்டோஸில் தான் காட்டிகிட்டு இருக்கேன். அது வண்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிஸ்க்கு அவர் வந்து கொஞ்சம் எங்கேஜ்ன்றதுனால அவருக்கு டிஸ்க் இருந்தால் தான் ஓட்டணுன்ற கம்ஃபர்டபுள் இல்லைன்றதுனால நார்மல் பிரேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிஸ்க்கு போட்டு அது 350 இருந்த வண்டி. ஆக்சுவலாக எங்களுக்கு சீனியர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்து அவங்க சொன்னதோட ஐடியாஸ்லாம் வச்சு தான் நாங்கள் அதை 350 ஃபைனலாக கன்வெர்ட் பண்ணி வண்டியை கொடுத்துருக்கோம் கஸ்டமர்கிட்ட. ஒரு சில ரெஃபரன்ஸ்லாம் கண்டிப்பாக நம்மளோட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு கற்றுக்கணுங்க. எதுவாக இருந்தாலும் கற்றுக்கிறது நாலேஜ் கெயின் பண்ணுறதுல தப்பு இல்லை இல்லைங்களா. கண்டிப்பாக ப்ரோ. இப்போது ஸோ இன்ஜின் ஒர்க் மட்டும் ஆல்மோஸ்ட் 10,000 12,000 அந்த பட்ஜெட் வருது. ஸோ அதுவும் நீங்கள் டிபெண்ட் அந்த பைக் வந்து ஆமாம், சிலதெல்லாம் நல்லாயிருக்கும், சில ஆமாங்க ஸ்க்ராட்ச்லாம் டோட்டலாக ஸ்க்ராப் கண்டிஷன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாதக்கணக்கு வருஷக்கணக்கு ஓடாமல் வச்சுருவாங்க. ரெடி பண்ணாலும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் பைக்கு, யூஸ் பண்ண டைம் இருக்காது, இல்லைனா சூழ்நிலையால் வச்சுருப்பாங்க. திடீர்னு அவங்க காசு கிடைக்கும்போது ரெடி பண்ணலான்ற ஒரு தாட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மோசமான ஒரு கண்டிஷனில் வந்து RX100 இல்லை 135 வந்துச்சு அப்படின்னா டோட்டலாக ஒரு புதுசு மாதிரி மாற்றணும். அப்போ நிக்கல் அண்ட் குரோம் அந்த வீல்லேருந்து எல்லாமே நீங்கள் புதுசாக ரெடி பண்ணணும்னா மினிமம் பட்ஜெட் இந்த பட்ஜெட்டில் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னா எந்த பட்ஜெட்டாக இருக்கும்? இல்லை மேக்ஸிமம் இந்த பட்ஜெட்னா இந்த ரொம்ப லீஸ்டஸ்ட் காஸ்ட்னா கூட வண்டி டோட்டல் ஸ்க்ராப்லேருந்து வருது அப்படின்னா கூட 50,000 மினிமம், 50,000 வந்து கம்பல்சரி மினிமம் காஸ்ட்டு. அதாவது அது ஓவராலாக இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், பார்க்கறதுக்கு ஓவராலாக இந்த மாதிரி இருக்கும். இது பேசிக்காக எதுவுமே இல்லை. இதில் வந்து ஃப்ரண்ட்டும் நார்மல் பிரேக்கு, பேக்கும் நார்மல் பிரேக்கு, ஒரிஜினாலிட்டி என்ன இருக்கோ அதே மாதிரி தான் போட்டிருக்கு. இதில் எப்படி இருக்கோ இதே மாதிரி கண்டிஷனுக்கு அது வந்துடும். பட் ஆனால் அந்த 50,000 மேலே போகிறதெல்லாம் வந்து கஸ்டமரை பொறுத்து. இப்போ கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரெண்ட் எனக்கு டிஸ்க் வேணும், பேக் டிஸ்க் வேணும், இந்த மாதிரி கேட்குறவங்க இருக்காங்க. இல்லை எனக்கு வந்து டூம் வந்து LED டூம் போட்டுத்தாங்க, பல்ப்லாம் LED பல்ப் போட்டுத்தாங்க அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அந்தந்த அவங்கவுங்க கஸ்டமர் கொஞ்சம் யூனிக்காக மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. அது பெயிண்டிங்ஸ்லேயும் கொஞ்சம் மாற்றுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஒரிஜினாலிட்டி பெயிண்டிங் பண்ணுறப்ப நமக்கு ரொம்ப காஸ்ட் ரைஸ் ஆகாது, மீடியமாகவே பண்ணிவிட்டு அந்த 50,000ன்றது வந்து ஃபுல் ரெஸ்டோரேஷனுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஆனால் ஒரு சிலர் கேட்கறதுனால அந்த 10,000 20,000 அவங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ரேட் மாறுது. ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி RX100 வந்து ட்ராவல் தீமில் பெயிண்டிங் பண்ணியிருந்தீங்க, அப்புறம் டிஸ்க் கொடுத்துருந்தீங்களே. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஸ்டாக் இல்லாமல் மாற்றணும் அப்படின்னா கஸ்டமர் என்னென்னலாம் உங்ககிட்ட கேட்டிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க, ரெடி பண்ணியிருக்கீங்க? ஆக்சுவலாக நம்ம அந்த லடாக் வீடியோ பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டுட்ருக்க விஷயம் என்னென்னா எங்களுக்கு டுவல் டிஸ்க் வேணும். டுவல் டிஸ்க் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நேற்று கூட ஒரு கால் வந்தது. ஒருத்தர் வந்து ஃப்ரண்ட்டில் அப்பாச் பல்சர் டிஸ்க் போட்டிருக்காருங்களாம். அதை எடுத்துகிட்டு எனக்கு வந்து அப்பாச்சி டிஸ்க் போட்டு தரணும், அதாவது அதில் ஆக்சுவலாக அப்பாச்சி டிஸ்க் ரோட்டர் தான் இருக்குது, அந்த டிஸ்க் ரோட்டர் போட்டு தரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அந்த வண்டியை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குற விஷயம் என்னென்னா பெயிண்டிங், மெயினாக பெயிண்டிங். நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த யூனிக்கான பெயிண்டிங்காக நிறைய பேர் கேட்குறாங்க. ரொம்ப ஹெவி காஸ்ட்லின்லாம் சொல்ல முடியாது, அது அவங்கவுங்கள பொறுத்து. ஏன்னா அந்த வண்டியில் வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணது வந்து அவர் ஓனரே அதை பெயிண்டர்ன்றதுனால அவர் நிறைய டைம் எடுத்து பண்ணார். ஒரு சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல இது போதும் அப்படின்னா, ஷைனிங்காக இருக்கணும் இது போதும் அப்படின்னா அந்த ரேஞ்சுக்கு எடுத்து பெயிண்ட் அடிச்சு கொடுக்கலாங்க. ப்ரோ அதான் இப்போ நான் அந்த ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான். இப்போ நம்ம பக்கத்தில் நிறைய பைக்ஸ் நிற்கிது, பெரிய பெரிய பைக்ஸ். இது எடுத்தாலும் இந்த RX100 இந்த 135 அதுவும் 100 மேலே கிரேஸ் வந்து மக்களுக்கு அதிகமாகிட்டே கண்டிப்பாக, டிமாண்டும் சரி அதிகமாகிட்டு. இப்போ நம்ம முன்னாடி நிற்கிற மாதிரி ஸோ எவ்வளோ 1000 இல்லை 90,000 1 lakh கொடுத்து கூட பைக்கை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு மேலேயும் கொடுத்து கூட பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு அது பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன ரீசன் ப்ரோ அது இந்த பைக்கு அந்த அளவு வந்து கிரேஸ் இருக்குது? ஆக்சுவலாக இவரையும் சொல்லலாம். இவரே பார்த்தீங்கன்னா இவரே RX தான் வச்சுட்டு இருந்தார், ஷோகன் வச்சுட்டு இருந்தார், ஷாவ்லின் வச்சுட்டு இருந்தார். இவர் நான் எனக்கு ரொம்ப நான் எங்கேஜ்லேருந்து இவரை பார்த்துட்ருக்கேன். நான் என் சைல்டுஹுட்லேருந்து இவரை பார்த்துட்ருக்கேன். இவர் ஓட்டுற வண்டிங்கெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்களும் RXலாம் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அது அந்த RX பீட்டு லைட் வெயிட்டு, ரொம்ப லைட் வெயிட்டு. நீங்கள் ரொம்ப ஈஸியாக ட்ராவல் பண்ணுறப்போ ரொம்ப சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஃபீலாக இருக்கும்னு வச்சுக்கலாமே. ரொம்ப ஈஸியாக ஓட்டலாம். இனிஷியலாக நீங்கள் சொன்ன உடனே உங்கள் பேச்சை கேட்கும், ரொம்ப செலவே வைக்காது. இப்போ வரைக்குமே இதுக்கு இன்ஜினுக்கு வந்து ஏன் 10,000 ஆகுதுன்னா இப்போ டிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போது இந்த போரோடைய காஸ்ட் வந்து ஹெவியாக இருக்குது, இந்த மாதிரி டிமாண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்படி கணக்கு பண்ணால் கூட இது ரொம்ப கம்மி தான் காஸ்ட்டு. 10,000 செலவு பண்ணிங்கனாலே இந்த இன்ஜின் ஓடும், இன்னும் ஒரு 10 வருஷம் ஓடும், 5 வருஷம் ஓடும், அந்த மாதிரி ஓடிட்டே இருக்கும். இதில் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது மாட்டும் ஓடிட்டே இருக்கும். இதில் எந்த பிரச்சனையும் வராது. அதெல்லாம் தான் இந்த வண்டியோட இன்னும் அந்த கிரேஸ் அப்படியே நிற்கிறது. ரெண்டாவது இதோட மெயின் பீட் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மிங்க. மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் இருக்காது.
ஒருவேளை ஒரு சிலர் வந்து அப்பப்போ வண்டியில் சின்ன சத்தம் கூட வரக்கூடாது, டக்கு டக்குன்னு மாற்றுறவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் மெயின்டெனன்ஸ் இருக்கலாம். பட் ஆனால் இது வந்து ஒரு வாட்டி பிரேக் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு 10,000-20,000 கிலோமீட்டர் ஓடும், இது ஒரு 10,000-20,000 கிலோமீட்டர் ஓடும். இந்த இன்ஜின் சைட்லாம் போயிட்டிங்கன்னா ஒன்ஸ் பண்ணதுன்னா பண்ணது தான், அது மாட்டுன்னு ஓடிட்டுருக்கும். எந்த லீக்கேஜும் இல்லைனாலும் ஓடிட்டே இருக்கும். லீக்கேஜே இருக்கிற வண்டிலாம் நீங்கள் நிறைய வண்டி ரோட்டில் பார்க்கலாம், லீக்கேஜோடே ஓடிட்டு இருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டாங்க, வெறும் ஆயில ஊற்றுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஓடிட்டு போவாங்க. அந்த ஒரே காரணத்துக்கு தான் இது இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேஸில் அப்படியே நிற்கிறது. மெயினாக பீட்டுங்க, 100 பீட்டுக்கும் 135 பீட்டுக்கும் ஜெட்டு பீட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த வேரியேஷன் டிஃப்ரென்ஸை கேட்டே வந்து உங்களுக்கு அந்த வண்டி ஓட்டுறதுக்கே சூப்பராக இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டீங்க. ஸோ பைக்கோட மைலேஜ் வந்து எவ்வளோ தரும்? இது இந்த வண்டியை கேட்குறீங்களா இல்லை ஜென்ரலாக கேட்குறீங்க? RX100 இல்லை 135? ஜென்ரலாகவே ஒரு 35 to 40 தான் எல்லாருமே சொல்கிறாங்க. எங்கள் சைடில் இருக்கிற வண்டியில் எல்லாத்துலேயுமே 35-40 அந்த ரேஞ்சில் ஆவரேஜாக வருது. ஏன்னா 2 ஸ்ட்ரோக்குன்றதுனால மேபி பெரிய மைலேஜ் இருக்காது, அந்த அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். மற்றபடி இந்த R15 எங்கள் R15 எடுத்துக்கோங்க, எங்களுக்கு வந்து 60+ தருது மைலேஜ். ஆமாம், 60+ தருது. ஏன்னா வெர்ஷன் 1 அது இன்னும் 60+ தருது, அது நல்லாவே தருது. இந்த பக்கத்தில் நிற்கிற பென்லி எடுத்துக்கோங்க, அது 35 தருது. ஓகே ப்ரோ, நீங்கள் R15 சொன்னீங்க. ஸோ இந்த நான் யூடியூப் ஷார்ட்ஸ் தான் போட்டேன். நிறைய பேர் எப்போ நீங்கள் இந்த வீடியோ முடிப்பீங்க? சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. இது பொருள்லாம் ரெடியாக இருக்குது, மாட்ட தான் டைம் இல்லை, அதை சீக்கிரமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் சீக்கிரமாக ரெடி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாங்க. அது ஆக்சுவலாக வேறு மாதிரி தாங்க பிளான், அதுவும் ஃப்ரண்ட்டில் டபுள் டிஸ்க் போடலான்னு ஒரு பிளானில் இருக்கும். அதனால் அது கொஞ்சம் லேட்டாக ஆகும், எப்படியா இருந்தாலும் ஒரு 1 மந்த் ஆகிடும். வெர்ஷன் 1 யாரும் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாங்க. ஸோ நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிருவாங்க கண்டிப்பாக. கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் இந்த வீடியோவில் ஓரளவு நம்ம எல்லாமே பேசியிருப்போம்னு நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஸோ இந்த வீடியோ ஒரு நாள் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப தேங்க்ஸுங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு RX100 இல்லை 135 நீங்கள் 2 ஸ்ட்ரோக் என்ன பைக்னாலும் வச்சிருக்கேன். ஏன்னா ப்ரோ ரேரான ஒரு பைக் சொன்னீங்களே, அது இந்த சின்ன வண்டி மோஃபாவா? மோஃபா. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் நிறைய RX100 நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ, கேரேஜில் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் நம்ம சுற்றி நிறைய பைக்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் 2 ஸ்ட்ரோக் பைக் வச்சிருக்கீங்க, இல்லை நீங்கள் சூப்பர் பைக் வச்சிருந்தாலும் சரி, ஸோ அது சர்வீஸ் பண்ணணும் அண்ட் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாக் கண்டிஷனில் ரெடி பண்ணணும், இல்லை நீங்கள் யூனிக்காக டிஸ்க் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் அப்கிரேடும் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 360 ஆட்டோமோட்டிவ்ன்ற ஷாப்பை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த ஷாப்போட இன்ஸ்டாகிராம் ஐடி, மேப் லொக்கேஷன், ஃபோன் நம்பர்லேருந்து எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். இதுவரையும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பைக் வீடியோவில் மீட் பண்ணுறேன். தென் பை ஃப்ரம் ARK.